Hi guys, welcome back to our channel. Hope everyone is doing great. Thank you so much for your lovely support. Thank you so much for tuning back into the channel. Inniki it's a Sunday. ஒரு Sunday ride plan பண்ணிருக்கோம். பட் நம்ம எப்பவும் பிளான் பண்ணுற மாதிரி சன்ரைஸ் டு சன்செட் அதான பிளான். மற்றபடி எங்கே போகிறோன்றது வரைக்கும் டிசைட் பண்ணல. ஃபர்ஸ்ட் இனிஷியல் கொஞ்சம் கிலோமீட்டர்ஸ் வந்து ரைட் பண்ணலான்னு இருக்கேன். தென் அப்புறம் டிசைட் பண்ணிவிட்டு தென் வி கேன் மூவ் ஃபர்தர். ஸோ இட் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் த வெதர் அண்ட் மைண்ட் செட்டு தான் பேசிக்காக. இப்போதைக்கு எவ்வளோ லாங்காக ரைட் பண்ணமோ அந்த அளவுக்கு ரைட் பண்ணுன்றது தான் மைண்ட் செட்டில் கிளியராக இருக்குது. ஸோ லெட்ஸ் சி. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு ரைட் போய் ப்ராப்பராக ஒழுங்காக ரைட் பண்ணி. அண்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா 5:24 June 23rd. போன பாண்டிச்சேரி வீடியோ சொல்லிப்போம். ரொம்ப நாள் ஆச்சு ரைட் பண்ணி லாங்காக ரைட் பண்ணி அதுக்கு தான் ரைட் பண்ண போகிறோம். சன்ரைஸ் டு சன்செட், தட்ஸ் அ பிளான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் சன்ரைஸ் ஆகுது. ஸோ ஐ திங்க் இட்ஸ் அ ரைட் டைம். இன்ஜினை வார்ம் அப் பண்ணிவிட்டு தென் நம்ம ஃபர்தராக மூவ் பண்ணலாம். மற்ற எல்லாமே போக போக உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? ஸ்டே டியூன் கைஸ். ஓகே கைஸ், மெயின் ரோட் வந்தாச்சு. பெட்ரோல் ஃபில் பண்ணியாச்சு. நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் ஃபர்தராக ரைட் பண்ணுவோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பிளான் வந்து இஸ் டு ரைட் ஃப்ரம் சன்ரைஸ் டு சன்செட். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் சன்ரைஸ் ஆக போகுது. அழகான நிலா. சன்ரைஸில் நிலா பார்க்குறது இன்னும் ரொம்ப அழகு. நான் இது நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். கேன் சி அ கிளியர், நாட் அ கிளியர், கேன் சி அ ஃபுல் மூன். கொஞ்சம் லைட்டாக மேகத்தில் மறைஞ்சு அழகாக தெரியுது. லெஃப்ட் சைடில் இன்னும் சன் வரலை. ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் பேர் வந்து இது ரைட் பண்ணுறாங்க, டுவோர்ட்ஸ் திண்டிவனம் ரைட் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ண முடியுமான்னு தெரியல. பட் லெட்ஸ் ஏன்னா பிகாஸ் வி கோயிங் டு டு a long ride. அதனால் வந்து நம்ம அதிகமாக ஸ்டாப் பண்ண விரும்பல. கொஞ்சம் வெளிச்சம் வரட்டும், இல்லைனா கொஞ்சம் தூரம் போவோம், அதுக்கப்புறம் கனெக்ட் பண்ணுறேன். ஏன்னா இப்போது இது எல்லாமே வந்து தாம்பரம், முடிச்சூர், முடிச்சூர், கூடுவாஞ்சேரி, இது எல்லாமே வண்டலூர்லாம் டிராஃபிக்கான ஏரியா தானே. லெட்ஸ் கோ ஃபார் த லிட்டில் பிட் அண்ட் தென் வில் கண்டினியூ த vlog. இது சன்செட் டு சன்ரைட்ன்றப்போ இட்ஸ் அ லாங் ரைட். அப்படின்ற பட்சத்தில் வந்து இது I'm not going to make it one single video. எல்லாமே காலைல இப்போ ஆரம்பித்து எல்லா வீடியோவும் வந்து நைட்டு முடிக்கு ஒரே வீடியோவில் பண்ண போகிறது இல்லை. ஸோ அதனால் மினிமம் 2 வீடியோ வரும். டிபெண்ட்ஸ். ஸோ மேபி 3 கூட மாறலாம். இஃப் இட் கேஸ் நான் ரைடை வந்து போக வந்து இன்ட்ரெஸ்டிங்காக டிசைட் பண்ணிட்டேன்னா பார்க்கலாம். அண்ட் ஃபார் ஷூர் கன்னியாகுமரி இல்லை இந்த தடவை ஸ்டார்ட் கன்னியாகுமரி. எங்கே போகிறேன்னு தெரியாமல் போகிறோம். அதனால தான் இந்த 2-3 ஸ்டாப்லாம் போட வேண்டியதாகிடுச்சு. இப்போ வந்து வண்டலூர் ஸ்டாப் பண்ணும். ஸோ தேவர் தே. ஓகே, தட்ஸ் Ninja 1000 SC ப்ராஜெக்ட். அந்த மாதிரி நிறைய வண்டி வந்து நீங்கள் பார்க்கலாம். தே வில் பி கிவிங் யூ கைஸ் ஃப்ளை பை. நல்ல வெதர் காலில். Let it be like this. Look at this. There is a group of GS. ரொம்ப நாள் கழிச்சு I'm joining the fleet. So it should be interesting. பட் எல்லாருமே கூட ரைட் பண்ண மாட்டாங்க. பிகாஸ் எல்லாரும் they will be riding on their own pace. எல்லா பிராண்ட்லேயும் இருக்குவா பைக்கு. There's a Triumph, there's a Kawasaki, BMW, Aprilia, Royalenfield, Himalayan. என்ன வேணும்? I'm going to ride my own pace, little bit fast, little bit slow, however I want to ride. I'll ensure that நம்ம வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டை பார்த்துட்டு எப்படியும் ஓட்டுற மாதிரி அழகாக ஓட்டிக்கலாம். மிரர் நேற்று ரொம்ப டைட் பண்ணேன். மிரர் லிட்டில் டாஸ்ட் ஆஃப். இதில் நம்மளுக்கு வந்து பாதி பேர் தெரியாது, நம்மளுக்கு ஒரு 5 பேர் தான் தெரியும். நம்ம 5 பேர் தெரிஞ்சவங்க எல்லாம் பிச்சுட்டு பறந்து முன்னாடி போயிட்டாங்க. ஏன்னா இந்த விலாகும் வந்து அப்படியே ரேண்டம் விலாக்ஸ், நத்திங் இன் இட். நானே சொல்லிடுறேன், ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக எடுத்துன்னு போகிறதுக்கு நம்மக்கிட்ட அந்த பேஸில் போகிறதுக்கு பைக் இல்லை நம்மக்கிட்ட.
மிரரை கொஞ்சம் மேலே தூக்கிடணும். திங் இஸ் லைக் எவ்ரி திங் இஸ் ஓகே எக்ஸப்ட் தி ஹைட், கொஞ்சம் ஆங்கிள். இப்போ ஃபஸ்ட் டோல் கிட்டே வந்துட்டோம். அப்படி கொஞ்சம் அதில் ஃப்ரீயாக ஓட்டலாம் நினச்சா ஆட்டோமேட்டிக்காக எல்லோரும் கூடயும் மேட்ச் பண்ணி ஓட்டும் போது வெரைட்டி ஓட்டம் தான் போச்சு. பட் குட் நியூ டாப் ஸ்பீட் அதான் சொல்லணும். அந்த வைப் பழைய Z9 வைப் வருது. நம்ம வண்டி வேகமாக போயிடும், அது மேட்ரு கிடையாது. The point is how it will stop, how effective it will stop. That is the key thing. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். மற்றபடி எல்லாம் ஓகே தான். இன்னும் தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஏன்னா இட்ஸ் கோயிங் டு பி a free road. யாருன்னு எடுத்துறியா? அவர் எடுக்கிறாரு கூட ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறோம். ஏன்னா முடி வந்து ஃபங்க்கு வந்த மாதிரி பேக்லேருந்து முடி மேட்ச் ஆகி வருது. ஒருவேளை இங்கேருந்து பிச்சு தான் அங்கே வச்சுட்டிங்களா? என்ன சீக்கிரம் வாங்க, உங்கள் பேடி வந்தால் தான் சந்தோஷமாக இருக்கும் ஆடியன்ஸுக்கெலாம். அது தெரிஞ்ச விஷயம் தானே. நம்மளாம் ஸ்லோவாக தானே வருவோம். கொஞ்சம் இதை ஆஃப் பண்ணுங்களா, கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்களா, சுத்தமாக கேட்க மாட்டேங்குது. ரைட் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு டோல்கேட்டான ஸ்டாப். இதுக்கப்புறம் யாரையும் பிடிக்க முடியாது. பாருங்க, கவாசகி நிஞ்சா 1000, 650, ட்ரையம், ஸ்பீட், RRS, ஸ்ட்ரீட் ட்ரிப்பிள், டைகர். சூப்பர், நிறைய வண்டி வந்திருக்கு. நிறைய vlog பண்ணுறது வந்து மறந்துட்டேன். பட் ஜஸ்ட் என்ஜாயிங் இட். ஒரு 20 minutes break to check on the ரைடர்ஸ்லாம் வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போனது. ரைடர் சென்ஸ் மணிபாரதி வரணும், அவருக்காக வெயிட்டிங். அது இருக்கார் பாருங்க. சரி, ஓகே, நம்ம போவோம். வாங்க, நம்ம பேசுகிற நம்ம போவோம். நம்ம பைக்கில் ஸ்பீடாக போகிறது மேட்ரே இல்லை. பட் ஆனால் பிரேக் கரெக்டாக ஸ்டாப் பண்ணுறோமோ இல்லை தான் பாயிண்ட். மற்றபடி எல்லாம் ஓகே. பிகாஸ் வேகம் போய் பிரேக் அடிக்க முடியலன்னா ஃபோட்டோஸ் பாயிண்ட். ஸோ அப்படி ரைட் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தாச்சு. எல்லாருமே அவங்களும் எல்லாம் தேர் ஆன் ஃபாஸ்ட் பேஸ். ஐ டோன்ட் வாண்ட் டு கெட் லைக் அப்படியே நம்மளுடைய அரைச்சின்னு போக விரும்பலை. ஸோ ஸ்டார்ட் புஷிங் போகலாம். ஸோ அப்படியே குரூப் டைரெக்ட் ஆகி வந்தாச்சு. டைரெக்டாக வந்து சொல்ல முடியாது, நான் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டேன். ஸோ அப்படியே போகலாம். இது ஒரு BMW குரூப் கூட இருக்குது. ஸோ அவங்க போகிறாங்க. ஜஸ்ட் ஓவர்டேக் தம் நைஸ் அண்ட் க்ளீன்.
அவ்வளோதான் வந்தாச்சு. பழைய பஸ் ஸ்டாண்ட். நம்ம வீடு இங்கே தான் இருக்குது. ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே, வீட்டு கதவை தட்டுவோம். ஷாக் ஆகுறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் 7:40 சம்திங் வந்துட்டு எழுப்புறோம். வீட்டுக்கு வந்து இவங்களை சர்ப்ரைஸ் பண்ணலாம். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் யூஸ்வலாக வீட்டுக்கு நிறுத்த மாட்டேன். ஹைவேஸில் சாப்பிட்டு அப்படியே மூவ் ஆயிடுவேன். ஸோ அப்படியே பிளான் பண்ணணும்னு பார்த்தா நான் வந்து 20 நிமிஷம் ஆச்சு. வீட்டுக்கு கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க. நான் வந்து எல்லாத்தையும் வந்து இங்கே டம்ப் பண்ணிட்டு வெயிட் பண்ணி நிற்கிறேன். எப்போ திறப்பாங்கன்னு தெரியல. நல்லா போகுது. சம்திங் தட் இஸ் அன்பிளான். இப்படி போகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 1 hour என்னோடய பிளான். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாம் மொத்தமாக சேர்த்து 7:40. ஸோ 8:40 கிளம்பிடலான்னு நினைக்கிறேன். எப்படின்னு தெரில. அண்ட் கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுருக்க மாட்டாங்க. இனிமேல் தான் நம்மளுக்காக செய்யணும். எப்படி வந்து பார்ப்போம். திறந்துட்டாங்க, கதவை திறந்துட்டாங்க. ஃபைனலாக 20 நிமிஷமாக கதவை தட்டுறது. ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் செய்வீங்களா? சரி, ஓகே. பிரேக்ஃபாஸ்ட் ஸ்டார்ட் முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன். வீட்டு எல்லா பொருளையும் எடுத்து வீட்டில் இருக்கும். டைம் வந்து 8:10 ஆகுது. ப்ராப்ளி ஒரு 45 minutes இன்னும். ஏன்னா 1 hour பிளான் பண்ணோம். ஒரு 45 minutes டைம் பார்த்துட்டு அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சு கிளம்புறது தான். அண்ட் எங்கே போகிறோன்றது இப்போது இன்னொரு 5 minutes 10 minutes வந்து பிளான் பண்ணிடுவேன். பட் மோஸ்ட்டாக அந்த vlog வந்து செப்பரேட்டாக தான் பண்ண போகிறேன். ஸோ இங்கேருந்து போகிற மாதிரி எனக்கு ஐடியா இருக்கிறது வந்து ஏற்காடு ஆஃபீஸாக போகலாம் அப்படின்னு. கோலி ஹில்ஸ் போகலாம், இல்லை கொடைக்கானல் போகலாம், இல்லை நான் வந்து ராமேஸ்வரம் போகலாம், தனுஷ்கோடி போகலாம். 4 இடம். பட் எல்லாமே நான் சொன்ன மாதிரி போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆன மாதிரி. ஸோ இந்த பிரேக்கை பொறுத்து எங்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, என்ன வெதர்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த vlog இதோட எண்ட் பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த vlog கண்டிப்பாக அதிகமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்காது. ஏன்னா நிறைய நான் பேசலை. தட்ஸ் ஹவ் இட் ஹேப்பன்ஸ். இப்போ உட்காந்து யோசிச்சு வைக்கிறேன் எல்லாத்தையும். சரிங்களா? ஸ்டே டியூன் கைஸ் ஃபார் செகண்ட்.